be the prayer after me. Our Father, who art in heaven, hallowed be thy name. The kingdom come, thy will be done, on earth as it is in heaven. Give us this day our daily bread, and forgive us our sins as we forgive those who sin against us. And lead us not into temptation, but deliver us from evil. For thine is the kingdom, the power and the glory, forever and ever. Amen. Thank you.
सबको मेरे प्यार भरा नमस्कार। आदरणीय प्रधानाचार्य जी, मिट्टी से जिसने सोना बनाया, जिंदगी को जिसे जीना बस सिखाया, लक्ष्य भेद ने को जिसने मार्ग दिखाया, उन गुरुओं को शत शत प्रणाम। सर तह दिल से हम आपका इस कार्यक्रम में स्वागत करते हैं और हमें उम्मीद है कि आज आप हमारे साथ बहुत अच्छा समय बिताएंगे। धन्यवाद। பெருமானப்பட்ட ஹெட் மிஸ்ட்ரஸ் மிஸ்ஸஸ் அபர்ண ராகவன், மாதிரபாஷா தின வேதியிலേക്ക് സഹൃദയം സ്വാഗതം ചെയ്യുന്നു. ಈ ಸುಂದರ ದ್ವಿತೀಯ ಭಾಷಾ ಕಾರ್ಯಕ್ರಮಕ್ಕೆ ಆಗಮಿಸಿರುವ ನನ್ನ ಎಲ್ಲ ಪ್ರೀತಿಯ ಶಿಕ್ಷಕ ಶಿಕ್ಷಕಿಯರಿಗೆ ನನ್ನ ಹೃದಯಪೂರ್ವಕದ ಸ್ವಾಗತವನ್ನು ಕೋರುತ್ತೇನೆ. Je souhaite la bienvenue à tous les professeurs et les students pour ce bon programme.
Sahas. My school is my second home and I love it. Thank you. மாறு நாம் சருண்சே மாறா ஸ்கூல் மாறா பிஜாகர் சே மாறே ஸ்கூல் பகுபாவ் சே அபார். மூர் நாம் சச்சினோசே மூர் வித்யாலய மூர் திவித்யகர் மோய் மூர் வித்யாலய பலபாம் தன்யவாத். हमार नाम मुक्कट छी हमार विद्यालय हमार दोसर घर छी हम विद्यालय से स्नेहा कराई छी अभार. என் பேர் சஷ்வின். என் பள்ளிக்கூடம் என்னோட இரண்டாவது வீடு. எனக்கு என் பள்ளிக்கூடத்தை பிடிக்கும். நன்றி. എൻ്റെ പേര് ആന്റണോ ഡോംസ്. എൻ്റെ വിദ്യാലയം ആണ് എൻ്റെ രണ്ടാമത്തെ വീട്. എനിക്ക് എൻ്റെ വിദ്യാലയം ഒരുപാട് ഇഷ്ടമാണ്. നന്ദി, നമസ്കാരം. മേരാ നാം കെവിൻ ഹേ മേരാ സ്കൂൾ മേരാ ദൂസാ ഘർ ഹേ മെൻ മേരെ സ്കൂൾ ബഹുത് പ്യാർ കർതാ ഹേ ധന്യവാദ്. আমার নাম থমসন আমার বিদ্যালয় আমার আরেকটা ঘর আমি আমার বিদ্যালয়কে ভালোবাসি ধন্যবাদ. মেরা নাম আভিযুক্ত মেরা বিদ্যালয় মেরা দূসরা ঘর জেসা হে মুদে মে মুঝে মেরা বিদ্যালয় বহুত পছন্দ হে. शुक्रिया. मो नाम माधव मोरा स्कूल मोरा दित्या करा मत्ते मो स्कूल बोला लगे धन्यवाद. ना पेरे ईश्वा ना विद्यालय में ना रेंडेलू ना कुना विद्यालय मानते इष्टम धन्यवाद. मेरो नाम आदित्य है मेरो स्कूल मेरो लगी दूसरो घर हो मेरो स्कूल को मलाई गराई मलाई यागच धन्यवाद. मरे नए स्टाफ्रोस आए माला माची साला खूब बगलते माला माची साला खूब आवलते धन्यवाद. मारो नाव हैरी आशा ई स्कूल मेरा दूसरा घर अच्छे मोती मेरा स्कूल बलो लगछे दीनवाद. ನನ್ನ ಹೆಸರು ಗಾನವಿ. ನನಗೆ ನನ್ನ ಶಾಲೆ ಎಂದರೆ ತುಂಬ ಇಷ್ಟ. ನನ್ನ ಶಾಲೆ ನನ್ನ ಎರಡನೇ ಮನೆ. ಧನ್ಯವಾದಗಳು. ಜಮಾಬೆಲ್ ರಾಯ್ ಮೋನಕೋ ಸರ್ ಎ ತ್ರೆಪೋನ್ ಜಾದೋರ್ ಮೋನಕೋಲ್ ಮಸಿಬೋಕು. ಸಾರಿ ಹಾಫ್ ผมชื่อเทนโรงเรียนก็เหมือนบ้านหลังที่สองบ้านหลังที่สองก็คือบ้านหลังที่สามขอบคุณครับ. And began to laugh. It was such a strange sound, almost like words calling me. Everything was moving so fast. I couldn't move. I couldn't breathe. God had given me a message. Message. He said that I must save France from her enemies and bring her back into the hands of God. Follow me! She was on her white horse facing the whole English army and she drove them away. Thank you.
We must be absolutely certain that she is not an instrument of the devil. The girl is crazy. But now your task is done. I want that girl burned. You are not helping yourself by refusing to submit to our judgment. You who claim to be my judges. You will be careful! Decision to take an ignorant girl to save the kingdom of France? Who are you to even think you can know the difference between good and evil? Class 9, the French students, now presenting Joan of Arc in front of you. Il était une fois dans un pays lointain appelé France. Une jeune fille courageuse et déterminée nommée Jeanne. Elle est née dans un petit village et a grandi un peu de guerre et de difficulté. Once upon a time in a faraway land called France, there lived a brave and determined girl named Jo. She was born in a small village and grew up during a time of war and hardship. Joan était différente des autres filles de son âge. Elle avait un fort volonté et de grande foi en lui. Alors qu'elle n'était qu'un adolescent, elle a commencé à entendre des voix qu'elle croyait venir de Dieu. Elle voulait lui de son qu'elle avait une mission spéciale pour aider son pays. Joan was different from other girls' age. She was strong-willed and had a strong faith in God. When she was just a teenager, she started hearing voices that she believed were from God. These voices told her that she had a special mission to help her country. La France était en guerre contre l'Angleterre et le trône français était en difficulté. La hérité légitime du trône Charles VII avait du mal à le répondre en anglais. Mais Joan était déterminée à l'aider. France was at war with England, and the French throne was in trouble. The rightful heir to the throne was Charles VII, was struggling to reclaim it from the English, but Joan was determined to help him. Bien qu'elle soit jeune et expérimentée au combat, Jeanne a fait preuve de courage et croyable à mener l'armée française à la victoire dans cette bataille. At the age of 17, Joan left her home and traveled to the royal court. She convinced the soldiers to let her join them in a fight against the English. Despite being young and inexperienced in battle, Joan showed incredible bravery and led the French army to victory in several battles. Il eut lieu à siège de Hollande. La ville était encerclée par les troupes anglaises. Mais Joan incita les soldats français à répondre de tout leur force. Grâce à son leadership, les Français ont gagné la bataille et levé le siège. Her most famous victory came to be known as the Siege of Orleans. The city was surrounded by English troops. But Joan inspired the French soldiers to fight back with all their might. Thanks to her leadership, the French won the battle and lifted the siege.
Cecile d'Orléans et la héroïne pour le peuple français. Mais son succès lui a aussi fait de ennemis. Elle fut finalement capturée par l'Anglais et accusée d'être une femme. John became known as the Maid of Orleans and a hero to the people of France, but her success also made her enemies. She was eventually captured by the English and accused of being a witch. Lord of Orleans was Saint Vincent, John Eyre's de Courage and Indebrant. Malheur's mon ally et reconnu capable de condamner. At her trial, John remained brave and steadfast. She insisted that she was guided by God and had only acted to help her country. Sadly, she was found guilty and sentenced to death. Quand tous deux des 14-31, John fut brûlé, mais même après sa mort, son héritage brûlé. Des années plus tard, elle a été déclarée sainte par l'Anglais catholique et en souvent encore aujourd'hui, elle comme the unsymbol decoration for. On a sad day in 1431, John was burned at the stake, but even in death, her legacy lived on. Years later, she was declared as a saint by the Catholic Church, and she is still remembered today as a symbol of courage and faith. Joan of Arc's story teaches us, no matter how small we may feel, we can still make a big difference if we believe in ourselves and in what is right. Thank you.
Thank you.
Thank you.
வில்லெடுத்து வந்திருந்தால் வியந்து போயிருப்பீர்கள் என்று நினைத்து சொல்லெடுத்து வந்திருக்கிறேன். இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் வணக்கம். நடுவர் அவர்களே, நீங்கள் கோயிலுக்கு போக வேண்டும் என்றால் ஒரு இந்துவாக இருக்க வேண்டும். நீங்கள் மசூதிக்கு போக வேண்டும் என்றால் ஒரு முஸ்லீமாக இருக்க வேண்டும். நீங்கள் சர்ச்சுக்கு போக வேண்டும் என்றால் ஒரு கிறித்துவனாக இருக்க வேண்டும். நீங்கள் ஜூஸ் பள்ளிக்கு வர வேண்டும் என்றால் ஒரு நல்ல மனிதனாகத்தான் இருக்க வேண்டும். அதுதான் இந்த பள்ளியின் சிறப்பு. ஆம் நடுவர் அவர்களே, ஆர்வமுள்ள மாணவர்களுக்கு கல்வி என்பது என்றுமே சுகம்தான் என்று கூறி என் வாதத்தை தொடங்குகிறேன். நடுவர் அவர்களே, கல்வி என்பது ஒரு ஆனந்தராகம். ஆம் நடுவர் அவர்களே, கல்வி என்பது ஒரு ஆனந்தராகம். கல்வி என்ற அருவியில் எதிர்நீச்சல் போட்டு படித்தால் வானத்தை போல வாழ்வில் உயரலாம், சிங்கப்பெண்ணாய் இருக்கலாம், இறுதியில் சுந்தரியாய் மாறி எல்லோருக்கும் ஏற்ற இனியாவாக இருக்கலாம். நடுவர் அவர்களே, கல்வி என்பது மூன்று எழுத்து. இப்ப கல்வியோட முதல் ரெண்டு எழுத்து பாருங்க, கல்னு வரும். பின்னாடி இருந்து ரெண்டு எழுத்தை பாருங்க, வில்லுன்னு வரும். நடுவில் இருக்க ஒரு எழுத்தை விட்டுட்டு மீதி ரெண்டு எழுத்தை சேர்த்து பாருங்க, கவின்னு வரும். அப்போ கல்லாக இருக்கும் மனிதர்களை கூட வில்லாக வளைத்து கவி பாட வைப்பது தானே இந்த கல்வி. நடுவர் அவர்களே, படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றார் பேரறிஞர் பிளாட்டோ. இந்த உலகத்தை வெல்லக்கூடிய சக்தி ஒன்று இருக்கிறது, அதுதான் கல்வி என்றார் நெல்சன் மண்டேலா.
கற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது என்றார் மகாத்மா காந்தி. இப்படிப்பட்ட கல்வியை கொடுக்கும் நம் டாக்டர் சரோ தன்ராஜன் அவர்களுக்கு மிக்க நன்றி. தலைவர் அவர்களே, தேர்வுகள் என்பவை தவிர்க்க முடியாதவை, நம் வாழ்விற்கு முக்கியமானவை. இன்று யாரெல்லாம் புத்தகத்தை படிக்க தலைகுனிகிறார்களோ அவர்கள் நாளை இந்த உலகத்தை தலை நிமிர்ந்து பார்ப்பார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ரொம்ப அருமையா பேசுன நேசா. டிவி சீரியல நிறைய பார்ப்ப போலயே. கல்வியாலதான் நமக்கு புது வசந்தம் வருமுசனோட பிரியமான தோழிக்கு நன்றி. அடுத்து கல்வி நமக்கு சாபந்தான பேச வருது. இவ பேசுனா மாசு, எதிரணி இவளுக்கு கால் தூசு. இவ ஒரு காலா, இவளுக்கு முன்னாடி நீ எல்லாம் ஒரு ஆளா. இவ ஒரு கபாலி, முடிஞ்சா இவளை நீ சமாளி. பொன்னாத்தா பூவாத்தா காளியாத்தா, இந்த பிரணீதாவை கொஞ்சம் பாராத்தா. இங்க கூடி இருக்கும் அனைவருக்கும் என் வணக்கம். நடுவர் அவர்களே, உங்களுக்கு ஜெயிலுக்கு போக பிடிக்குமா? ஜெயிலுக்கா? ஏமா, நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? அதே போலதான் எங்களுக்கும் பள்ளிக்கு போகவே பிடிக்காத. இந்த காலத்து கல்வி முறை எப்படி இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியாதே. சொல்றேன் கேளுங்க. வாரம் மாறி டெஸ்ட வச்சு வாட்டி வதைக்கிறாங்க. விரல உடைக்கிறாங்க. டியூஷனுக்கு வர சொல்லி டென்ஷன் ஏத்துறாங்க. ரிவிஷனுக்கு வர சொல்லி ரிவீட் அடிக்கிறாங்க. படிக்க சொல்லி பஞ்சர் ஆக்குறாங்க. பாஸ் மார்க் வாங்க சொல்லி பாடா படுத்துறாங்க. சொல்லி கடுப்பை ஏத்துறாங்க. ஏண்டா நான் பொறந்தேன்னு நோக வைக்கிறாங்க. இப்படித்தானே இருக்கிறது இன்றைய காலத்து கல்வி. இங்க நின்னா டெஸ்ட், உட்கார்ந்தா டெஸ்ட், நடந்தா டெஸ்ட், படுத்தா டெஸ்ட், ஓடுனா டெஸ்ட், ஏன் ஆடினாலும் டெஸ்ட் தான். நடுவர் அவர்களே, இவங்க வைக்காத ரெண்டே டெஸ்ட் என்ன சொல்லுங்க பாக்கலாம்? என்ன டெஸ்ட்மா? யூரின் டெஸ்ட்டும் பிளட் டெஸ்ட் மட்டும்தான். கல்வி என்பது மாணவர்களுக்கு சுகமாக இருக்க வேண்டும். ஆனால் இன்று மாணவர்களுக்கு சுமையாகத்தானே இருக்கிறது. பாலாவுக்கோ மனக்குழப்பம், காவியாவுக்கோ கண்ணில் கருவளையம், பவித்ராவுக்கோ படபடப்பு, மணிக்கோ மலச்சிக்கல். அப்பப்பா, தேர்வு நேரத்தில் மட்டும்தான் மாணவர்களுக்கு எத்தனை துன்பங்கள். நடுவர் அவர்களே, தரமான கல்வியை தரும் நாடுகளில் பின்லாந்து முதலிடத்தில் இருக்கிறது. அங்கு ப்ரீகேஜி, எல்கேஜி, அப்புறம் மூகேஜியாமா? எம்மா, அது மூகேஜி இல்லை, யூகேஜி. என்னமோ நீ விடுங்க, போன்ற கொடுமை சுத்தமாக இல்லை. வருடத்தில் பாதி நாட்கள் தான் பள்ளி. ஒரு குழந்தை 7 வயதில் தான் பள்ளிக்கு போக தொடங்குகிறது. விரும்பியதை படி, விருப்பமானதை படி என்பதுதான் அந்த நாட்டின் முன்னேற்றத்திற்கான முக்கியமான காரணம். ஆனால் நம் நாட்டில் நீ இதை படித்தால் மருத்துவராகலாம், இதை படித்தால் வக்கீலாகலாம் நீ சொல்லித்தராங்களே தவிர, எதை படித்தால் மனிதராகலாம் சொல்றாங்களா? இப்படிப்பட்ட கல்வியில் படிக்கும் நம் மாணவர்கள் தேர்வுகளையும் தோற்கிறார்கள், வாழ்க்கையிலும் தோற்கிறார்கள். எனவே தற்போது கல்வி மாணவர்களுக்கு சாபம்தான் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ரொம்ப அருமையா பேசுன பிரணீதா. எல்லா ஆத்தாவோட துணையும் உனக்கு கண்டிப்பாக இருக்கும். அடுத்து கல்வி நமக்கு வரந்தான்னு பேச வருது. தமிழ் தேர் நடந்து வந்து மனசை கொல்லுது, பாலா போன மனசு கிடந்து சோடா குடிக்குது. ஒத்த வார்த்தை சொன்னா 10 போடணும், விரட்ட வார்த்தை சொன்னாலும் இவளுக்கு சுத்தி போடணும். ஆனா ஆவண்ணா வாமா ஜோனா. ஆண்டோர் அவைக்கு வணக்கம். கல்வி என்பது சுகம்தான்,
இதுவே என் வாதம். சான்றோர்களே, பெருந்தொற்றுக்கு பின் வந்த காலம் அறிவு வளர்ச்சியின் அதிவேக காலம். கற்றல் திறனை வளர்க்க ஆசிரியர்களும் மாணவர்களும் கல்வி யுத்தம் நடத்திய காலம். ஆம், கல்வி ஒன்றே இந்த உலகையே மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த ஆயுதம் என்றார் நெல்சன் மண்டேலா. வெறும் புத்தகத்தை மட்டுமே படித்து பழகிய மாணவர்கள் இத்தொற்றுக்கு பிறகுதான் இபுக், வெப்எக்ஸ், ஜூம், கூகுள் மீட் போன்ற பல கற்றல் செயலிகள் மூலமாக பல்வேறு தொழில்நுட்பங்களை கற்று தம் கற்றல் திறனை வளர்த்து வருகின்றனர். இதை உங்களால் மறுக்க முடியுமா? முடியாது. நடுவர் அவர்களே, இத்தொற்றுக்கு பிறகு இந்திய மாணவர்களின் கல்வியில் மிக பெரிய புரட்சி உருவெடுத்துள்ளது என்று இணையத்தின் உதவியால் இருந்த இடத்திலிருந்தே கல்வி கற்றதையும் எதிரணியினர் ஏனோ மறந்துவிட்டனர். இத்தொற்றுக்கு பிறகு வகுப்பில் நடத்தும் பாடங்களை ஆசிரியர்கள் காணொளி வடிவில் தயாரித்து வலைதளத்தில் வழங்கும் மாற்றீட்டு கல்வி முறையால் வகுப்புக்கு வராத மாணவர்களும் பயனடைகின்றனர். இது தேசிய திறன் மேம்பாட்டு ஆய்வறிக்கை தகவல். எத்தகைய கல்வி மன வலிமையும் விரிந்த அறிவையும் தருகிறதோ அத்தகைய கல்விதான் நம் நாட்டுக்கு தேவை என்றார் விவேகானந்தர். அறிவியல் கல்வி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்றார் அப்துல் கலாம். கற்றல் திறனை வளர்க்க தமிழக அரசு உருவாக்கிய என்னும் எழுத்தும் இயக்கம், வீடுகள் தோறும் கல்வி திட்டம், கல்வி சாரா செயல் திட்டம், கூகுள் ரீடலாங் போன்ற பல திட்டங்கள் மாணவர்களின் கற்றல் எல்லையை விரிவுபடுத்தி வருகின்றது. பெருந்தொற்றுக்கு பிறகு சாதனை படைத்தோர் மிக பலர். 1330 குறளையும் 3 மணி நேரத்தில் பாராமல் எழுதிய விருதுநகர் மாணவிகளும், 18,000 மாணவர்கள் வாய்ப்பாடுகளை தலைகீழாக எழுதியும் உலக சாதனை படைத்தனர். அது மட்டுமா, கடந்த ஆண்டு நீட் தேர்வில் 100% மதிப்பெண் பெற்ற தமிழக மாணவன் பிரபஞ்சன் இந்த பிரபஞ்சத்தையே நிமிர்ந்து பார்க்க வைத்தான். அரசு பொது தேர்வில் திண்டுக்கல் மாணவி நந்தினி 600 மதிப்பெண்கள் பெற்று தமிழகத்திற்கே பெருமை சேர்த்துள்ளார். இப்போது சொல்லுங்கள், கல்வி என்பது மாணவர்களுக்கு சுகம்தானே? 10 ஆண்டுகளுக்கு பின் வரும் கற்றல் முன்னேற்றத்தை 10 ஆண்டுகளுக்கு பின்பே பெருந்தொற்று நமக்கு தந்துவிட்டது. இதுவே உண்மை. முடிக்கும் முன், வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்து இயல் கண்டு தெளிவோம் என்ற பாரதியின் தொலைநோக்கு பார்வை பெருந்தொற்றுக்கு பிறகுதான் மாணவர்களின் கற்றல் திறனை வளர்த்துள்ளது. எனவே கல்வி என்பது மாணவர்களுக்கு சுகம்தான் என்று கூறி உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். ரொம்ப அருமையா பேசுனீங்க ஜுவானா. பிகிலுக்கு எப்படி கப்பு முக்கியமோ அப்படி நம்மளுக்கு கல்வி முக்கியம் தெளிவாக சொன்னதுக்கு நன்றி. அடுத்து கல்வி நமக்கு சாபந்தான்னு பேச வருது. கலாக்கா, சுரேகா, தீனாக்கா, உங்களெல்லாம் விட அவங்க பேசுவாங்க சோக்கா, படிப்பாங்க மேக்கா, அழகுல இவங்க ரேக்கா, வீரத்துல இவங்க சொர்ணாக்கா, வாக்கா அபர்ணிக்கா. கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நடுவர் அவர்களே, அந்த அக்கா கத்தி கத்தி பேசினாங்க, ஆனா புத்தியோட பேசினாங்களா? திண்டுக்கல் மாவட்டத்துல 600க்கு 600 எடுத்துன்னு சொன்னாங்க, ஆனா அதே தேர்வுல 15,000 பேர் தேர்வுக்கே வரலையே. இதுதான் கல்வி செஞ்ச சாதனையா? நடுவர் அவர்களே, எங்களுக்கு எத்தனை புத்தகம் தெரியுமா? ஒரு 5-6 புத்தகம் இருக்குமா? நீங்கெல்லாம் என்ன நடுவர், எங்களுக்கு 10 புத்தகமும் 25 நோட்டு புத்தகமும். அதுக்கெல்லாம் அட்டையை போட்டு அதுக்கு மேலே ஸ்டேப்லர் அடித்து நேமு, கிளாஸு, சப்ஜெக்ட் எல்லாம் எழுதி எழுதியே கை உடஞ்சி போச்சு. இதில் எப்படியா கல்வி சுகமாக இருக்கும்? இப்படி இருக்கும்போது காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சு காட்டை மேக் பண்ணி பல்லுவலுக்கு போய் குளித்து யூனிஃபார்ம் மாட்டி டையை கட்டி சாக்ஸ் போட்டு ஷூ போட்டு அதில் இருக்க லேஸை கட்டி தலைவாரி அதில் இருக்க பேனை பார்த்து சாமி
சாமி கும்பிட்டு சாப்பிட்டு அசம்பிளி எல்லாம் முடிச்சுட்டு கிளாஸுக்கு போய் பார்த்தா ஃபர்ஸ்ட் பீரியடு பிடி பீரியடு. யூனிஃபார்ம் போடலினா இந்த பக்கம் கிளாஸ் டீச்சர் திட்டுறாங்க, பிடி கிட் போடலினா இந்த பக்கம் பிடி மாஸ்டர் தலையிலேயே தட்டுறாங்க. காலையிலேயே 7:30 ஆரம்பிச்சிருந்துச்சின்னு போ வகுப்பில் போய் உட்காந்தா அப்போதான் வண்டி வண்டியா வண்டி வண்டியா ஹோம்ஒர்க்கு கொடுத்து வரலையே உடச்சி போட்டாங்க. இதில் வேறு இங்கிலீஷ் டீச்சரு உன் ஹேண்ட் ரைட்டிங்கை பார்க்கறக்கே சைக்கிளின்னு திட்டுறாங்க. தமிழ் டீச்சரும் உன் ஹேண்ட் ரைட்டிங் பார்க்கறக்கு பிச்சைக்கார வாந்தி எடுத்த மாதிரி இருக்கு. பெரியவங்க எல்லாரும் கையில பேஸ்ட் பிரஷ் அண்டா குண்டா மக்கு மக்கு ஜக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு பெரிய பில்டிங் மேல முன்னாடி நின்றுட்டு இருந்தாங்க. நானும் பொங்கல் நேரத்துல தலைவர் படம் தான் ரிலீஸ் ஆக போகுதுன்னு போயிட்டேன். அடுத்த நாள் காலையில வந்து பார்த்தா அது பெரிய ஸ்கூலு, எல்கேஜிக்கு அட்மிஷன் வாங்க வந்திருக்காங்க. அப்படி அட்மிஷன் வாங்க வந்த பேரண்ட்ஸ் கிட்ட உங்கள்கிட்ட பேன் கார்டு இருக்கா, ரேஷன் கார்டு இருக்கா, கிரெடிட் கார்டு இருக்குதா, டெபிட் கார்டு இருக்குதான்னு கேட்குறாங்க. இப்படி கேட்டவங்க குழந்தைங்களுக்கு லோனா தர போகிறாங்க. எல்கேஜி படிக்கிற குழந்தைக்கு ஒரு பர்த் சர்டிஃபிகேட் போதாதா? நம்ம நாடு எஜுகேஷனில் எங்கேயோ போயிடுச்சு. நடுவரவர்களே, நம் நாட்டில் தட்டுனா தங்கம் கிடைக்கும், வெட்டுனா வெள்ளி கிடைக்கும், அடிச்சா அலுமினியம் கூட கிடைக்கும், ஆனா படிச்சா வேலை கிடைக்குமா? இப்படிப்பட்ட கல்வி மாணவர்களுக்கு 7 ஜென்மத்துக்கும் சாபந்தான்னு சொல்லி இங்கிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ரொம்ப அருமையா பேசுனீங்க வர்ணிகா. பார்ட்டிக்கு வேணும் கலர் கிளாஸு, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவை பிடி கிளாஸு. பாவக்கா கசக்கு தான் செய்யும், ஆப்ரேஷன் வலிக்கு தான் செய்யும், அதுக்குன்னு அதெல்லாம் வேணாம்னு சொன்னால் என்ன ஆகும்? 10 சுமந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாள் தாய். அவள் மட்டும் அது சுமை என்று நினைத்திருந்தால் நீங்களோ இல்லை நாங்களோ இந்த உலகத்திற்கு வந்திருக்க முடியுமா? அது போல தான் கல்வியும். கல்வி தொடக்கத்தில் சுகமாக சுமையாக தெரிந்தாலும் இறுதியில் அது சுகமாக தான் இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Oh, my God.
Thank you.
सर बैठ सकता हूँ क्या? थैंक यू सर। बच्चों ठीक है बच्चों, शांत रहना, मैं भी आता हूँ। अरे मैथ्स तो बहुत इजी सब्जेक्ट है। कोई और कोई लर्न किया? मैथ्स बहुत इजी है, सब पढ़ सकते हैं। मैं बाबा को जानता हूँ, वो हमें मैथ्स में सिंटम ला के दिला सकता है। चलो चलते हैं। नहीं नहीं बाबा के पास मत जाओ, पढ़ना चल चलते हैं बाबा के पास। अरे देख उधर कुछ लोग खड़े हैं, उन्हें बुला कर ला जा।
नमस्ते नमस्ते बाबा। आओ बच्चों बोलो क्या चाहिए। कल मैथ का एग्जाम है, हमको सब सेंटम चाहिए। तुम लोग क्या लाए मेरे लिए? मैं आपके लिए फल लाया हूँ। फ्रूट्स? यू वांट फ्रूट्स? बाबा मैं कुछ नहीं लाया बाबा। कुछ नहीं बाबा, क्रोधित हुए जा, तू फेल होगा। बाबा मैं आपके लिए पैसा लाया हूँ। पैसा? मनी? जा, तुझे भी 100 out of 100। थैंक यू बाबा, थैंक यू बाबा। बाबा आपके लिए, मैं आपके लिए फल, पैसे और कपड़े भी लाए हो, कल मुझे 100 मिलना ही चाहिए। तूने फल दिया, पैसा दिया और कपड़ा भी दिया, तुझे 100 क्या 101 102 110 200 भी मिलेगा। जा। अरे ये टेस्ट तो बहुत डिफिकल्ट था, हम तो बाबा के पास भी गए थे। बाबा जो बाबा झूठ स्कैमर बाबा है वो, चलो उसकी कुटाई करते हैं। आओ बच्चों आज क्या काम है तुम्हें? सर मैथ का एग्जाम बहुत अच्छा गया सर। देखो मैंने बोला था ना कि बहुत इजी होगा एग्जाम। और क्या चल रहा है यहाँ पर? और तुम लोग इस आदमी को क्यों मार रहे हो? सॉरी सर। पहले वजह बताओ। सॉरी सॉरी सॉरी। प्यारे बच्चों आज के लिए आप क्या कर रहे हो? मुझे आपसे ऐसी उम्मीद नहीं थी। ये उम्र आप लोगों का पढ़ने का और खेलने का उम्र है। और आपने उस आदमी को क्यों मारा, सच बताओ। सर वो हमें पता, मैथ एग्जाम बहुत हार्ड था सर, और कोई हमें बोला कि बाबा हमको 100 marks लेके दिलाएगा सर, पर बाबा ने हमको स्कैम कर दिया सर। ये गलती तुम कैसे कर सकते हो? अगर तुम्हें अच्छे मार्क्स चाहिए तो तुम्हें पढ़ना होगा। यू मस्ट बिलीव इन गॉड। ठीक है बच्चों, जो हुआ सो हुआ, हैव फेथ इन गॉड। अभी मैं वापस री एग्जाम कंडक्ट करूंगा, उसके लिए अच्छे से पढ़ना, ओके? डू हार्ड वर्क।
and God will do the rest. Yes, sir. और ये दुखी क्यों? Cheer up, children. नाचो, गाओ, enjoy करो. Bali chuli ra di doro ki sut patara natkena ma bali
நீங்க எங்க இருக்கீங்க? மாமா!
லவ் பண்ணமோ தான் மிஸ்டு கால் கொடுப்பா. கல்யாணம் ஆனோத்திருந்தியா? ஹலோ, எனக்கு என்ன சொல்லும், பஸ்லாம் சொகுசா இருக்கா? அப்படியே போகும்போது வாட்டர் பாட்டில் வச்சுக்கோ. அப்படியே திரும்பி வரும்போது உங்க சொட்டத்தில் அப்பளம் விட்டுட்டு வந்துடாத, ஏன்னா உங்க அப்பனா எனக்கு அழகி தெரியும்ல. என்னங்க, டாக்டர் கொடுத்த மருந்து சீட்டை நான் வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேங்க. வெயிட் வெயிட் வெயிட், இதுக்காக நீ வீட்டுக்கு வந்து கஷ்டப்படவே தேவையில்லை. நானே போன் எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டுறேன். வச்சுட்டா ரெண்டு நாள் நிம்மதியா இருக்க பார்த்தா சனிய திருப்பி வர பாருங்க. என்னங்க இன்னுமா போலியா? என்னெல்லாம் பண்ணும்போது எப்படிலாம் பார்த்துக்கிட்டீங்க, இப்போ உங்களுக்கு போர் அடிக்கிறேன்ல. ரெண்டு நாள் நிம்மதியா பார்த்தா சனிய திருப்பி வந்துச்சு. என்னது அப்படிலாம் சொல்லுங்க, ஐயோ பேசல சொல்லுங்க. ஊருக்கு போலையா? போகணுமா? போய்தான் ஆகணும்னு இல்லை, போனா சந்தோஷமா இருக்கணும்னு இல்லை, ஆனா இதெல்லாம் நடந்தாதா ரெண்டு நாள் என்ன நிம்மதியா இருக்கு தோணுச்சு. அப்படியா? ஆமா ஆமா. சரி அப்பா வட்டான்டாமா எப்படி ஒண்ணு அமைதி பூங்காவா? அந்த பூங்கால போய் வாக்கிங் பண்ணா இருக்கிற சுகர் பிரஷர் குறையும்ல. என்னடி பாய் ரொம்ப நீளது, எனக்கு சுகர் இருக்குன்னு குத்தி காமிக்கிறியா? கோமாட்ல குத்துனா கோம அனுப்பி சேர்ந்துருவடி. யார் கோமால பேசுறா? ஹலோ மச்சா, லொகேஷன் சேஞ்சுடா, நானே வந்துடா, இப்போதைக்கு இதாகாது. வச்சுட்டா இந்த ஜென்மத்துல இந்த மாமியார் மருமக சொல்ல முடியாது, முடியவும் கூடாது. அப்படி முடிஞ்சிச்சுன்னா நம்மளால நிம்மதியாக வாழ முடியாது. அதனால இங்க இருக்க எல்லா ஆண்களும் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்க இருக்க எல்லா பெண்களும் எங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கோங்கம்மா. போயிட்டு Thank you.
ஆட்டம் बहुत बहुत धन्यवाद। मैं उम्मीद करता हूँ आपको हमारा कार्यक्रम पसंद आया।